Hi friends, in the video we will example 2.1 to 2.5. So, that is modulus x. Modulus function. Modulus function is the vertical line. If you negative value, the answer positive. Positive value, answer positive. So, mod x is equal to r. X value is plus r minus r. For example, mod x is equal to 2. X value is plus r minus 2. But 2 irundhanalum answer 2 da, minus 2 irundhanalum answer vandu 2 da varum. So adhe maari da mod x less than r appdina irundhuchna enna agum appdina, for example mod x less than 2 appdina, so idhu da 2 2 vida lesser ah irukonum appdina enna the values ponna appdina minus 1 la irundhu ipa greater than minus 2 ah irukonum, minus 2 vida greater appdina enna varum, minus 1 varum. Then 0 varo, 1 varo. Adhe maari x should be less than 2 avu irukano. So appa 2 veda kammi na idu varikina varo. Minus 1, 0, 1. In the thing mattana varo. So appa in the minus 2 comma 2. Idu rendu varadu. Minus 2 varadu, 2 varadu. Yana equality illa. Ippa adha veda. Yana ippa minus 2 veda greater ni yen kuduthirukona lesser nu kudutha minus 3 varum appo neenga modulus of minus 3 pottinga na enna aguna plus 3 aayirum appo 3 is less than 2 na wrong aayirum so adanalae vande 2 vida vande minus 2 vida vande adhigama irukona adhiganona indha side povom adhe maari 2 vida kammiya irukona appo 2 ka vida greater na 4 la pottinga na appo inga mod 4 na 4 varum 4 less than 2 na wrong aayirum so mod x value less than 2 a irukona 2 vida kammiya irukona negative value x value vandu negative 2 vida jaasthiya irukano adhe maari x value vandu should be less than 2 appo dhaan vandu modulus ku podumbodhu kammiya varum so idu eppadi ezhudalam appadina minus 2 la irundhu 2 varaikkum ana open interval idu rendu varakudadu so minus r less than x less than r so idhu dhaan condition mod x less than r naave neenga idhai use pannikalam minus r less than x less than r indha modulus ah remove pandrakku idha condition next mod x ஒரு வேளை greater than r ஆ இருந்தா for example greater than 2 னு வரணும் answer வந்து x இந்த மாடல வேல்யூ சிம்பிளை பண்ணா greater than 2 வரணும் அப்படினா x வேல்யூ எப்படி இருக்கணும்னா greater than 2 ஆ இருக்கணும் இன்னொன்னு என்ன வேல்யூனா x is less than minus 2 less than minus 2 னா தான் உங்களுக்கு minus 3 minus 4 லாம் வரும் இதெல்லாம் கம்மி இப்படி போக போக தான் இன்கிரீஸ் ஆகும் இது கம்மிங் போது x should be less than minus 2 x should be greater than 2 இதுக்கு அப்படியே ஆப்போசிட் ஆயிங்கறோம் so appo x belongs to enna varuna r comma infinity idhukku apparam appingum bodhu r to infinity union minus infinity to minus r indha condition ku etha mari eduthom so appo indha idhukku epdi na eduthomna minus 2 minus infinity la irundhu minus 2 varaikku varum ena minus 2 oda kammi na idhu then union 2 la irundhu infinity varum greater than 2 na 2 to infinity so idhu dhaan vandu solution x mod x greater than r na ஒருவேளை மாட் எக்ஸ் ஈக்குவல் டு மாட் வையா இருக்கு அப்படின்னா ரெண்டு மாட் எக்ஸ் மாட் வேல்யூஸ் ஈக்குவலாக இருக்குன்னா ஒன்றா எலிமெண்ட் சேமாக இருந்திருக்கணும் இல்லைன்னா வந்து ஒன்னோட இன்னொரு நெகட்டிவ் திங்ஸாக இருந்திருக்கலாம் எப்படிலாம் இந்த கேசஸ் இருக்கலாம்னா மாட் 2 ஈக்குவல் டு மாட் 2 இருக்கலாம் இல்லைன்னா ஃபார் மாட் மைனஸ் 2 ஈக்குவல் டு மாட் மைனஸ் 2 இருக்கலாம் இதுதான் எலிமெண்ட்ஸ் ஈக்குவல் இது வந்து எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஒய்க்கு இப்படி இருந்ததுனா இது வந்து ட்ரூவாக இருந்திருக்கும் மாட் எக்ஸ் ஈக்குவல் டு மாட் வை இப்போ மாட் மாட் மைனஸ் 2 ஈக்குவல் டு மாட் மைனஸ் 2னா 2 ஈக்குவல் டு 2 வரும் மாட் 2 ஈக்குவல் டு மாட் 2னால் 2 ஈக்குவல் டு 2 வரும் ஸோ எய்தர் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஒய்யாக இருந்திருக்கலாம் இல்லைனா நெகட்டிவ் ஃபார்மாக இருந்திருக்கலாம் மாட் 2 ஈக்குவல் டு மாட் மைனஸ் 2னா இதுக்கும் 2 வரும் மாடுலஸ் நெகட்டிவிட்டி எடுத்தோம்னாலும் மாடுலஸ் வேல்யூ இங்கே எடுத்திங்கனாலும் ப்ளஸ் 2 ஆயிரும் அதே தான் மாட் மைனஸ் 2 ஈக்குவல் டு மாட் 2னாலும் 2 ஈக்குவல் டு 2 தான் ஸோ ஒன் திங் இஸ் நெகட்டிவ் ஆஃப் அதர் x இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒய்னாலும் ஓகே மைனஸ் x இஸ் ஈக்குவல் டு ஒய்னாலும் ஓகே ஒன்னா ரெண்டு ஈக்குவலாக இருக்கணும் இல்லைன்னா இந்த கேஸாக இருக்கணும் இதுவும் நம்ம சம்ஸில் யூஸ் பண்ணுவோம் ஸோ இப்போ நம்ம எக்ஸாம்பிள் 2.1 போகலாம் மாடுலஸ் ஆஃப் சால்வ் மாடுலஸ் ஆஃப் 2x மைனஸ் 17 ஈக்குவல் டு 3 கொடுத்துருக்காங்க சால்வ்னாவே x வேல்யூ கண்டுபிடிக்கணும் ஸோ இப்போ மாடுல மாட் எக்ஸ் ஈக்குவல் டு ஆர்னா என்னென்னு பார்த்தோன்னா தட் இன்சைட் எலிமெண்ட் ஷுட் பி ஈக்குவல் டு ப்ளஸ் ஆர் மைனஸ் 3 அந்த உள்ளுக்குள்ள இருக்கிறது வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் இதுக்கு ஈக்குவலாக இருக்கணும் அப்போ 2x மைனஸ் 17 ஈக்குவல் டு ப்ளஸ் ஆர் மைனஸ் 3 ஸோ 2x மைனஸ் 17 ஈக்குவல் டு 3னா 2x இஸ் ஈக்குவல் டு மைனஸ் 17 சைட் போனால் ப்ளஸ் 17 ஸோ 20 x இஸ் ஈக்குவல் டு 10 2x மைனஸ் 17 ஈக்குவல் டு மைனஸ் 3னு எடுத்துக்கிட்டோம்னா மைனஸ் 17 அந்த பக்கம் போனால் ப்ளஸ் 17 ஆகும் ஸோ 17 மைனஸ் 3னா 14 14 பை 2னா வந்து 7 ஸோ இதுதான் நம்மளுடைய புக் ஆன்சர்
So next example 2.2, 3 into modulus of x minus 2 plus 7 equal to 19 plus 7 inside which is minus 7. So 19 minus 7 na 12 varon. Then into na indha pakka divide panninga na 12 by 3 na 4. Again modulus of something equal to r na that something equal to plus r minus r. So x minus 2 equal to plus r minus 4. X minus 2 equal to 4 na eduthukitinga na minus 2 inside panna plus 2 aidu. So x is equal to 6. X minus 2 equal to minus 4 nidutha minus 2 inside panna plus 2 ago. So minus 4 plus 2 abdina vera vera sign. So minus 2. So idha nammudaiya book answer. Next example 2.3 la mod x equal to mod y in the type kuduthirukanga the last formula. So mod x equal to mod y na x is equal to y irundirukalam illa x is equal to minus y irundirukalam. Book la indha rendu dhaan eduthirukanga formula padi. So x is equal to y or x is equal to minus y. நம்ம மைனஸ் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஒய்னாலும் கரெக்ட் தான், ஒன் இஸ் நெகட்டிவ் ஆஃப் அதர்னாலும் மாடு எடுக்கும்போது ஈக்குவலாக தான் வந்திருக்கும். ஸோ ஃபஸ்ட் நம்ம இந்த ரெண்டும் எடுத்துக்கலாம். இதான் புக்கில் கொடுத்துருக்காங்க எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஒய் ஆர் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒய். ஸோ அப்போ எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஒய்னா 2x மைனஸ் 3 ஈக்குவல் டு எக்ஸ் மைனஸ் 5. ஸோ எக்ஸ் இன்சைட் கொண்டு வந்துருங்க. ஸோ 2x மைனஸ் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் 5 இருக்கு, ப்ளஸ் மைனஸ் 3 இந்த பக்கம் வந்தால் ப்ளஸ் 3. ஸோ 2x மைனஸ் எக்ஸ்னா எக்ஸ் வரும், இது ரெண்டையும் சப்ராக்ட் பண்ணிட்டீங்கன்னா மைனஸ் 2 வரும். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு கேஸ் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒய். ஸோ எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு இதுதான் ஒய், ஸோ மைனஸ் ஆஃப் எக்ஸ் மைனஸ் ஒய். இந்த மைனஸ் உள்ள மட்டும்லே பண்ணிங்கன்னா மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ்னு வரும். ஸோ மைனஸ் எக்ஸ் இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க, கான்ஸ்டன்ட் கிட்ட கொண்டு வாங்க. ஸோ 2x ப்ளஸ் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 5 ப்ளஸ் 3. ஸோ 3x இஸ் ஈக்குவல் டு 8னா எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 8 பை 3. ஸோ இதுதான் புக் ஆன்சர். இப்போ ஒரு வாரம் நீங்கள் மைனஸ் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஒய் அப்படின்னு போட்டாலும் ஆன்சர் கரெக்டாக தான் வரும். இப்போ மைனஸ் ஆஃப் எக்ஸ் என்னது 2x மைனஸ் 3 ஈக்குவல் டு ஒய் எக்ஸ் மைனஸ் 5. மைனஸ் உள்ள மல்டிப்ளை பண்ணிங்கன்னா மைனஸ் 2x மைனஸ் இன்ட்டு மைனஸ்னா ப்ளஸ் 3 வரும், ஈக்குவல் டு எக்ஸ் மைனஸ் 5. ஸோ எக்ஸ் இன்சைட் கொண்டு வந்துருங்க, மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் 3 இந்த பக்கம் போனால் மைனஸ் 3. மைனஸ் 2x மைனஸ் எக்ஸ்னா மைனஸ் 3x, மைனஸ் 5 மைனஸ் 3னா மைனஸ் 8 வரும். மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிரும், எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 8 பை 3. இது சேம் ஆன்சர் தான் வரும். ஸோ இது நல்லா ஞாபகம், இந்த மாதிரி ஹையர் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் எழுத போனால் மாடோட மாடோட கண்டிஷன்ஸ்லாம் தெரிஞ்சிருக்கணும். இது நாலு கண்டிஷன் ரொம்ப முக்கியம். மாட் எக்ஸ் ஈக்குவல் டு ஆராக இருந்தால் என்ன, லெஸ் தேன் ஆராக இருந்தால் என்ன, கிரேட்டர் தேன் ஆராக இருந்தால் என்ன, இல்லை மாட் எக்ஸ் ஈக்குவல் டு மாட் ஒய்யாக இருந்தால் என்ன, இந்த ஃபார்முலாஸ் மகப் பண்ணிக்கோங்க. இ நெக்ஸ்ட்டு எக்ஸாம்பிள் 2.4 பார்க்கலாம். மாடலஸ் ஆஃப் எக்ஸ் மைனஸ் ஒய் இஸ் லெஸ் தேன் 2 ஃபார் எக்ஸ்ன்னு கொடுத்து இது சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ தான் பார்த்தோம் லெஸ் தேன் ஆர்னா மாட் எக்ஸ் லெஸ் தேன் ஆர் அப்படின்னா எக்ஸ் வேல்யூ எதுலேருந்து எது வரைக்கும் இருக்கும், மைனஸ் ஆர்லேருந்து ப்ளஸ் ஆர் வரைக்கும் தான் இருக்கும். ஸோ மைனஸ் 2 லெஸ் தேன் ஆஃப் எக்ஸ் மைனஸ் 9, இங்கே எக்ஸுங்கிறது இந்த உள்ளே இருக்கிறது, எக்ஸ் மைனஸ் 9 லெஸ் தேன் 2. ஸோ எல்லாத்துலேயும் ப்ளஸ் 9 பண்ணுங்கள். அப்போ இதோட ப்ளஸ் 9 பண்ணுங்கள், இதில் ப்ளஸ் 9 பண்ணால் 9 கட் ஆயிரும். ஸோ எக்ஸ் வரும், இங்கே 2 ப்ளஸ் 9, 9 மைனஸ் 2னா 7, லெஸ் தேன் எக்ஸ் லெஸ் தேன் 11. ஸோ இதுதான் நம்மளுடைய புக் ஆன்சர். ஸோ எக்ஸ் வேல்யூ லைஸ் பிட்வீன் 7 அண்ட் 11. ஸோ 2.5 எக்ஸாம்பிள் 2.5 மாடலஸ் ஆஃப் 2 பை எக்ஸ் மைனஸ் 4 கிரேட்டர் தேன் 1னு கொடுத்துருக்காங்க. எக்ஸ் நாட் ஈக்குவல் டு 4, மேலே கீழே மாடலஸ் எடுத்துக்கலாம். ஸோ மாட் 2னாலும் 2 தான், பை மாடலஸ் ஆஃப் எக்ஸ் மைனஸ் 4 கிரேட்டர் தேன் 1. இது நீங்கள் கிராஸ் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 1 இன்ட் எனி திங் அதே தான் வரும். ஸோ 2 இஸ் கிரேட்டர் தேன் எக்ஸ் மைனஸ் 4. இப்போ 2 இஸ் கிரேட்டர் தேன் 1னாலும் 1 தான், 1 இஸ் லெஸ் தேன் 2னாலும் 1 தான். ஸோ அதனால் என்ன பண்ணுறோன்னு இதை மாற்றி எடுத்துகிறோம். ஸோ மாட் எக்ஸ் மைனஸ் 4 இஸ் லெஸ் தேன் 2. லெஸ் தேன் ஆர்னாவே தட் வேல்யூ லைஸ் பிட்வீன் மைனஸ் ஆர் டு ப்ளஸ் ஆறு. ஸோ மைனஸ் 2 டு ப்ளஸ் 2. ஸோ எல்லாத்துலேயும் ப்ளஸ் 4 பண்ணுங்கள், இங்கே ப்ளஸ் 4, இங்கே ப்ளஸ் 4 பண்ணும்போது 4 மைனஸ் 4 கட் ஆகிடும், இங்கே ப்ளஸ் 4. ஸோ 4 மைனஸ் 2னா 2 வரும், லெஸ் தேன் எக்ஸ் லெஸ் தேன் 6. ஸோ பட் இங்கே ஒரு கண்டிஷன் இருக்குது என்னென்னா எக்ஸ் நாட் ஈக்குவல் டு 4, ஏன்னா 4 ஆண்ட 4 மைனஸ் 4 0 ஆகி எனி திங் பை ஜீரோனா நாட் டிஃபைன் இன்ஃபினிட்டி. ஸோ 4 மட்டும் இருக்கக்கூடாது. இப்போ நம்மளோட வேல்யூ என்னென்னா 2 to 6, அதில் 4 மட்டும் வரக்கூடாது. அப்படின்னா என்ன எழுதிக்கலாம்னா 2 to 4 ஒரு தனியாகவும், 4 to 6 2, 4 யூனியன் 4, 6ன்னு எடுத்துக்கலாம், அவ்வளோதான். ஏன்னா 4 மட்டும் ஒமிட் பண்ணுறோம், அவ்வளோதான். இந்த மாதிரி ரவுண்டட் ப்ராக்கெட் போட்டால் இந்த நம்பர்ஸ் வராதுன்னு அர்த்தம். ஸோ 2 to 4 யூனியன் 4 to 6. ஸோ இதுதான் நம்மளுடைய புக் ஆன்சர். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களுடைய டவுட்ஸை கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, உடனே அப்லோட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.